காலந்தோறும் கவிதைகள் என்ற தலைப்பில் பேச உள்ளேன். வெற்றி என்பது உனக்கு கிடைத்த பரிசு என்றால், தோல்வி என்பது நீ அடுத்த படியை செல்வதற்கான பாடம். வெற்றி என்பது உனக்கு கிடைத்த பரிசு என்றால், தோல்வி என்பது நீ அடுத்த படியை செல்வதற்கான பாடம். எனவே வாழ்வில் வரும் தோல்விகளை முதலில் முத்தமிடு. எனவே வாழ்வில் வரும் தோல்விகளை முதலில் முத்தமிடு. அது வெற்றியை அடைய என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இங்கு பல தோல்விகளை சந்தித்தவர்கள் தான் இன்று சாதனையாளர்களாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை உங்கள் பாடத்தில் சமர்ப்பித்து, காலந்தோறும் கவிதைகள் என்ற தலைப்பில் விளைகின்றேன். கவிதை என்பது மனித மனத்தின் குரல். கவிதை என்பது மனித மனத்தின் குரல். கவிதை கொண்டு புரட்சி செய்வோம் என்ற வரிகளின்படி வாழ்ந்தான் பாரதி. கவிதையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. கவிதை என்பது எழுத்தல்ல, காலத்தின் கண்ணாடி. கவிதை என்பது எழுத்தல்ல, காலத்தின் கண்ணாடி. காலம் மாறினாலும் கவிதையின் உணர்ச்சி மாறாது. காலம் மாறினாலும் கவிதையின் உணர்ச்சி மாறாது. ஒவ்வொரு காலமும் தன் கதையை கவிதைகளாக எழுதுகிறது. ஒவ்வொரு காலமும் கவிதையை காலமாக மாறுகிறது. நேற்றின் நினைவும் இன்றின் சிந்தனையும் நாளையின் நம்பிக்கையில் சேர்ந்ததுதான் கவிதை. நேற்றைய வழி இன்று கவிதையாகிறது. கவிதை பேசும் இடத்தில் காலம் நின்று பதில் கேட்கின்றது. கவிதை இல்லாமல் காலம் சலிப்பாகும். கவிதை இல்லாமல் காலம் சலிப்பாகும். காலமும் கவிதையும் நம் நண்பர்கள். காலமும் கவிதையும் நம் நண்பர்கள். கவிதை என்பது சாதாரண சொற்களின் அழகான அடுக்குகள் அல்ல. அது ஒரு காலத்தின் சுவாசம், ஒரு தலைமுறையின் குரல். கவிதை என்பது பொழுதுபோக்கு அல்ல, சமூக அநீதிகளுக்கு எதிரான குரலுக்காக எழுதப்பட்டது. பாரதி போன்ற கவிஞன் கவிதையை அற்புதமாகவும் ஆயுதமாகவும் சமூக நீதிகளுக்காகவும் பெண்களுக்காகவும் எழுதினான். சொல்லின் தீயை வைத்தவன் பாரதி. அந்த தீதான் நம் சுதந்திர தீ. சொல்லின் தீயை வைத்தவன் பாரதி. அந்த சொல்லின் தீதான் நம்மளுடைய சுதந்திர தீ. நீங்கள் கவிதை எழுத வேண்டிய அவசியம் இல்லை, உணர வேண்டும். கவிதை உங்களை சிந்திக்க வைக்கும், உங்களை நீங்களே புரிய வைக்கும். சமூகத்தை கேள்வி கேட்க கவிதை கற்றுத்தரும். கவிதையை உணர்பவன் மனிதனை மதிப்பான். கவிதையை உணர்பவன் மனிதனை மதிப்பான். போர்க்காலத்தில் கவிதையின் வழியை பேசும். அமைதி காலத்தில் கவிதை கனவுகளை பாடும். போர்க்காலத்தில் கவிதை வழிகளை பேசும். அமைதி காலத்தில் கவிதை கனவுகளை பேசும். ஏழ்மையின் அழுக்குரலில் கவிதையில் சட்டம் போட்டு ஒலிக்கிறது. ஏழ்மையின் அழுக்குரல் கவிதையில் சட்டம் போட்டு ஒலிக்கின்றது. வாய் பேச முடியாதவர்களின் மொழி கவிதை. வாய் பேச முடியாதவர்களின் மொழி கவிதை. வாழ்க்கையை காயப்படுத்தும் அந்த காயத்திற்கு மருந்து கவிதை. வாழ்க்கையை வீழ வைக்கும் கவிதை எழ வைக்கும். பாரதி வரிகளோடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. மகா கவிக்கு ஓர் கவிதாஞ்சல். அந்த நந்தனை எரித்த நெருப்பை நிச்சம் தந்த வெளிச்சத்தில் தான், அந்த நந்தனை எரித்த நெருப்பின் நிச்சம் தந்த வெளிச்சத்தில் தான் கவிதைக்குள் நாங்கள் நுழைந்தோம். நீ அமைத்த கவிதைக்கு வடம் பிடித்தாலே எங்கள் இதயமெல்லாம் இடம் பிடித்தது. படிமங்கள் உன் கவிதையில் படிகங்களால் நிரம்பி நிற்கும். படிமங்கள் உன் கவிதையில் படிகங்களால் நிரம்பி நிற்கும். கூப்பிடு தூரத்தில் உன்னை பார்த்து ஓமைகள் எல்லாம் தாழ்வளிக்க காத்து நிற்கும். கூப்பிடும் தூரத்தில் உன்னை பார்த்து ஓமைகள் எல்லாம் தாழ்வளிக்க நிற்கும். சொற்கள் உன்னிடம் வரிசை கட்டி நிற்கும். ஆனால் நீயோ சொற்களையே சேர்க்கும் கலையை கற்றவன். ஆனால் நீயோ சொற்களையே சேர்க்கும் கலையை கற்றவன். அகிரிணையின் மௌனம் உழைத்தாய், உயர்நிலையின் குரல்களை கிழித்தாய். அகிரிணையின் மௌனம் உழைத்தாய், உயர்நிலையின் குரல்கள் கிழித்தாய். மொழியில் முக்குளித்து முக்குளித்து கரை கண்டவர் இல்லை. மொழியில் முக்குளித்து முக்குளித்து கரை கண்டவர் இல்லை.
நீங்கள் கடலையே தந்தவர். உன் படைப்பின் பிரமிப்பு பன்முக திறன்களின் அணிவகுப்பு. உன் படைப்பின் பிரமிப்பு பன்முக திறன்களின் அணிவகுப்பு. இம்மண்ணை உயர்த்தியது உன் பேராட்சிகரம். இம்மண்ணை உயர்த்தியது உன் பேராட்சிகரம். இந்த கவிதை புறா உட்கார்ந்த இடமெல்லாம் கோவிலானது. இந்த கவிதை புறா உட்கார்ந்த இடமெல்லாம் பள்ளிவாசலானது, தேவாலயங்களானது. ஏனென்றால் மானுட ஒற்றுமை அவர் மனசானது. அறம் பாடினாய் அநீதிகளின் நச்சு மரங்கள் தன்னை மாய்த்துக் கொண்டன. அறம் பாடினாய் அநீதிகளின் நச்சு மரங்கள் தன்னை மாய்த்துக் கொண்டன. தமிழே உயிர் மூச்சென எத்தனை தரம் பாடினாய், நீயே மகாகாதி என தமிழ் அன்னை உன்னை வரிந்து அழைத்துக் கொண்டார். புரட்சி கவிஞரின் மறுபிறப்பாய் தமிழ் கவிதை வானம் உனக்கு வசப்பட்டது. புரட்சி கவிஞரின் மறுபிறப்பாய் தமிழ் கவிதை வானம் உனக்கு வசப்பட்டது. இன்று மறைவு செய்தி கேட்டு ஆயிரம் ஆயிரம் தமிழ் விழிகளில் தமிழ் அன்பர் ஒன்றில்தான் கண்ணீர் துளிகள் விழுந்தது. நிறை வாழ்விலும் பண்பின் குறைவில்லாதது ஒரு கவிதை பயணம். நிறை வாழ்விலும் பண்பின் குறைவில்லாதது ஒரு கவிதை பயணம். சென்று வா மகாகவியே, கவிதைகள் தன் கரம் குவித்து வணங்குகிறது. கவிதை தன் கரம் குவித்து வணங்குகிறது. தமிழ்நாடு வடிவிலான மலர் மாலை ஒன்றை ஆயிரம் ஆயிரம் தனிமலர்களால் அறிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஆட்சியாளர் நம் கோதண்ட ராஜா. கோதண்டம் அந்த ராமனுக்கு வில். கோமா கோதண்டத்துக்கோ குறிஞ்சியின் சொல்லே வில். குறிஞ்சியின் களம் பாடினார், குறிஞ்சியின் காலம் பாடினார், குறிஞ்சியின் கருப்பொருள் பாடினார், குறிஞ்சியின் உரியும் பாடினார். அதனாலே குறிஞ்சி செல்வர் ஆனாரே. குறிஞ்சிமலை தேனெடுத்து, குறிஞ்சிமலை வாழை பழமெடுத்து, குறிஞ்சி மக்கள் வாழ்வை குழைத்து குறிஞ்சி ஓவியம் தீட்டினாரே. அதனாலே குறிஞ்சி செல்வர் ஆனாரே. அவர் மறைவால் சுற்றம் அழுகிறது, நட்பும் அழுகிறது, காந்தி கலை மன்றமும் அழுகிறது, இலக்கிய உலகமே அழுகிறது. மேற்கு மலையும் அன்றோ அழுகிறது. மேற்கு மலையே, நீ அழாதே. அவரின் சுவாசமும் வாசமும் நீதான். நீ உள்ளவரை அவரும் வாழ்கிறார், வாழ்வார். பூவோடு சேர்ந்த நார் கமலா.